Hello everyone, in the video Samsung twin cool technology 465 liters 3-star 465 liters refrigerator review in the video. This is Reliance Reliance Digital. So price is Chroma, Reliance Digital, Amazon, Flipkart. ரெண்டுத்துமே செக் பண்ணிட்டு உங்களுக்கு பெஸ்டா பாத்தீங்கன்னா ரிலையன்ஸ் டிஜிட்டல்ல தான். சோ இப்போ நம்ம ஃப்ரிட்ஜை பத்தி பார்த்தறலாம். இந்த ரெஃப்ரிஜரேட்டர் மத்தத விட நான் ஏன் சூஸ் பண்ணேன்னு சொல்லிட்டு. இப்பலாம் பாத்தீங்கன்னா டெய்லி எல்லாம் நம்ம காய்கறி கடைக்கெல்லாம் போறது இல்ல. சோ 1 வீக்குக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் வாங்கி வைக்கிறோம். சோ இத வாங்கி வைக்கும்போது பாத்தீங்கன்னா எல்லாம் 1 கிலோ 1.5 கிலோ இல்ல 2 கிலோ அந்த மாதிரி ஆஃபர்ல இந்த மாதிரிலாம் வாங்குறோம். பட் அதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நமக்கு ப்ராப்பரான ஒரு ரெஃப்ரிஜரேட்டர் தேவைப்பட்டுச்சு. அது இல்லாம இப்போ முதல்ல பாத்தீங்கன்னா ஃபிஷ் எல்லாம் கூட பாத்தீங்கன்னா ஒரு கூறு இந்த மாதிரி தான் வாங்குவாங்க. அதாவது ஒரு 6 பீஸ் 5 பீஸ்ன்ற மாதிரி ஒரு கூறுன்ற மாதிரி விற்பாங்க. இப்போலாம் பார்த்தீங்கன்னா கேஜி கணக்கில் தான் நம்ம வாங்குறோம். 1 கிலோ இல்லை 2 கிலோ அந்த மாதிரி தான். ஸோ அதை ஸ்டோர் பண்ணுறது கூட பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் ரெஃப்ரிஜரேட்டர் பார்த்தீங்கன்னா நமக்கு யூஸ் ஆக மாட்டுது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோர்லேருந்து டபுள் டோருக்கு நாங்கள் மூவ் ஆனோம். இதுதான் நாங்கள் ரெஃப்ரிஜரேட்டர் அப்கிரேட் ஆகுது. மற்றபடி அந்த ரெஃப்ரிஜரேட்டர் எந்த பிரச்சனையும் கிடையாது. அது வேர்ல்பூல். ஸோ நான் இப்போ ஏன் வேர்ல்பூல் சாம்சங் வாங்கணும்னு சாம்சங் ஏன் வாங்கணும்னா சாம்சங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. இது ஒரு 5-in-1 கன்வெர்டபிள் ரெஃப்ரிஜரேட்டர். அதாவது 5-in-1னா இதோட டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா நம்ம 15லேருந்து 15, 19, 17, -21, -23. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரெஃப்ரிஜரேட்டரோட டெம்பரேச்சர் நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். அதே மாதிரியே ஃப்ரீசரோட டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா இங்கே பவர் கூல்ன்றதுல இது மூலமா கன்வெர்ட் பண்ணலாம். இப்போ உடனே ஐஸ்கிரீம்லாம் வைக்கிறோம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடனே ஃப்ரீஸ் பண்ணோம்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் சீக்கிரம் கூல் ஆக்கணும் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா 3 செகண்ட்ஸில் கூல் ஆகிற மாதிரி பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் இதை செட் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இப்போ நம்ம செட் பண்ணி விட்டோம்னா இதுவே 2 நாள் 3 நாளில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நார்மல் டெம்பரேச்சருக்கு மாறிடும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை நம்ம ஒரு ரெஃப்ரிஜரேட்டர் ஸ்டோரேஜாகவும் இந்த கம்பார்ட்மெண்ட் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது வேணாம் நான் கீழே மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறேன்னா மேலே இருக்கிறத ஆஃப் பண்ணிட்டு இது வரைக்குமே மட்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரிட்ஜரில் எதுவுமே வைக்கலன்னா இதை மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் இது வாங்கினதுக்கு நாங்கள் செக் பண்ணி பார்த்ததுல ஃபீச்சர்ஸ் அதிகமாக இருக்கிறதுல பெஸ்ட் ரெஃப்ரிஜரேட்டர் பார்த்தீங்கன்னா 2. ஒன்று எல்ஜி, இன்னொன்று சாம்சங். ஸோ நம்ம ஊரில் இருக்குது. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா அதிகமாக சேல் ஆகிற பிராண்ட் இது 2. ஸோ இதில் சாம்சங் பார்த்தீங்கன்னா நாங்கள் போனதுக்கான மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே காட்டுறேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இது ஒரு 465 லிட்டர்ஸ்ன்றதுனால நல்லா ஸ்பேஷியஸாகவே இருக்கும். ஸோ எக் ட்ரே இது கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் மேலேயே பார்த்தீங்கன்னா நம்ம எக் வச்சுக்கலாம். ஸோ இங்கே வாட்டர் பாட்டில் வச்சுக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே எதுவுமே கிடையாது. ஆனால் இது ஒரு டிஸ்அட்வான்டேஜ்ன்றது நான் ஒரு அட்வான்டேஜ் தான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் வாங்குறோம்ல. ஸோ மற்ற ரெஃப்ரிஜரேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணுற கம்பார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா மற்றதை விடவே பார்த்தீங்கன்னா இதில் தான் பெருசாக இருக்குது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நாங்கள் போனதுக்கான மெயின் ரீசன். எல்ஜியிலேருந்து நாங்கள் சாம்சங் போனதுக்கான மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோரேஜ் தான். இது பாருங்கள் நல்லா பெருசாக இருக்குது. ஸோ நம்ம எவ்வளோ வெஜிடபிள்ஸ் வேணாலும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இங்கேயும் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த காய்கறி, இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா லீஃபி வெஜிடபிள்ஸ்லாம் கூட இங்கே ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது டஃப் அண்ட் கிளாஸ், அதாவது 150 kg வெயிட் வரைக்குமே இது தாங்கும். ஸோ இதை நம்ம வேணா கூட இதை எடுத்துகிட்டு இப்போ இந்த மாவு இந்த மாதிரிலாம் அரைக்கிறாங்க வச்சுக்கோங்களேன். இப்போ இட்லிக்கு மாவு இல்லை தோசைக்கெல்லாம் மாவு அரைக்கிறாங்க கூட. இப்போ இந்த பெரிய பாத்திரம் இருக்குன்னா கூட இப்போ இதை எடுத்துட்டு கூட இப்படி இது மேலே வைக்கலாமா தெரியல. பட் ஆனால் இது மேலே வைக்கலாம். இது இருக்குல்ல, இதை இப்படி எடுத்துட்டு கீழே இருக்கிற ரேக்கில் இப்படி வச்சுட்டு கீழே இருக்கிற ரேக் இருக்குல்ல, இந்த கீழே இருக்கிற ரேக்கில் கூட இதை இப்படி வச்சுட்டா உங்களுக்கு ஸ்டோரேஜ் இது மேலே பெருசாகிடும். ஸோ இப்படி கூட இங்கே கூட வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா இது டஃப் அண்ட் கிளாஸ் 150 kg வரைக்கும் இது தாங்கும். அதாவது இப்போ நம்மளோட ஃபார் எக்ஸாம்பிள் 150 kgனா இப்போ என்னோட வெயிட் பார்த்தீங்கன்னா 73 kg. ஸோ இந்த மாதிரி 2 பேர் இது மேலே நின்னா கூட இது உடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கேக்கு இந்த மாதிரி வைக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த மீட் இந்த மாதிரி இப்போ ஃபிஷ் இதெல்லாம் வாங்குறோம்னா இங்கே வைக்கலாம். ஸோ நம்ம ஃப்ரீஸ் பண்ணுறதுனா இது உள்ள வச்சுக்கலாம். ஸோ நார்மலாக ஸ்டோர் பண்ணிட்டு மேரினேட் பண்ணி வைக்கிறதுனா இது உள்ள வச்சுக்கலாம். ஸோ இது எதுக்குன்னா இது க்ளோஸ் ஆகிடுச்சுன்னா ஸ்மெல் வெளியில் வராது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா டியோட்ரண்ட் ஃபில்டர் இருக்குது இதில். ஸோ அதாவது ஸ்மெல் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுட்டில் இருக்கிற ஸ்மெல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃப்ரிட்ஜ் திறக்கும்போது ஒரு மாதிரி ஸ்மெல் வரலாம். அந்த ஸ்மெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் அவாய்ட் ஆகிடும் டோட்டலாக. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த டியோட்ரைசிங் ஃபில்டர் இதில் இருக்குது. இது இதோட ஒரு அட்வான்டேஜ். அப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணியே வச்சிருக்கீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். இந்த லைட்ஸ் ஆஃப் ஆகிட்டு ஃப்ரிட்ஜ் என்னென்னு வச்சுக்கோன்னா ஸோ இப்போ நம்ம யூஸில் இல்லை, ஏன்னா ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி வச்சுக்கணும் போது ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிடும். ஃப்ரிட்ஜோட டெம்பரேச்சர் செட் ஆகிடும். ஸோ
நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி வந்து பெருசாக எடுத்துக்காது. ஸோ இதுவே சென்ஸ் பண்ணும். இது வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். ஸோ அதுவே பார்த்தீங்கன்னா சென்ஸ் பண்ணி எல்லா விஷயத்தையும் வந்து பண்ணிடும். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா எல்ஜியில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீசர் வந்து நல்லா கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ உங்களுக்கு தெரியுதா சத்தம் வந்து இந்த சத்தம் கேட்குதா கிட்டவா? இப்போ ஆஃப் ஆகிடுச்சு, கேட்டிங்களா இந்த சத்தம்? ஸோ இப்போ ஒரு சத்தம் இருந்துச்சுன்னா நம்ம ரொம்ப நேரம் ஓப்பன் பண்ணி வச்சிருந்தனால வந்த சத்தம் அது. ஓகே, இப்போ ஃப்ரீசர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ட்வின் கூலிங். ஸோ இந்த பேட்டில் இது வேணாலும் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த ஐஸ் ட்ரேம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்ஜியில் வந்து மூவபிள் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வேணான்னா இதை எடுத்து கீழே கூட வச்சுக்கலாம். இப்போ யூஸ் இல்லைனா இல்லை தனியாக கூட நம்ம எடுத்து வச்சிடலாம் இதை. ஸோ இது வந்து மூவபிள்ன்ற இப்போ நமக்கு ஸ்டோர் பண்ணணும் நிறைய விஷயம்னா. இப்போ ஆனால் ஐஸ் தேவை இல்லைன்னா இதை வந்து தனியாக கழட்டிடலாம். எல்ஜியில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ட்ரே மாதிரி இருக்கும், அதோட சேர்த்து கலட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ அந்த ட்ரே வந்து யூஸ் இருக்காது. ஸோ வெறும் இது மட்டும்தான் இருக்கும். இதில் வந்து 2 கம்பார்ட்மெண்ட்டாக இருக்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா இதை வந்து நாங்கள் சூஸ் பண்ணோம். இது வந்து ஒரு அட்வான்டேஜ் இதில். இது பார்த்தீங்கன்னா கூல் பேட், அதாவது கரண்ட் இல்லைனா கூட பார்த்தீங்கன்னா இந்த கூல் பேட்டில் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் வந்து அப்படியே ஸ்டோர் ஆகிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெம்பரேச்சர் வந்து ஃப்ரீசரோட டெம்பரேச்சர் வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணும். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு அட்வான்டேஜ் இதில். ஸோ இதுவும் ஒரு ரீசன் நாங்கள் இது வாங்கினதுக்கு, இந்த ரெஃப்ரிஜிரேட்டர் வாங்கினதுக்கு. ஒன்று எலக்ட்ரிசிட்டி, ரெண்டாவது 465 பெஸ்ட் ப்ரைஸ். இதில் இருக்கிற ஃபீச்சர்ஸ் வேறு எதுலையுமே இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய வெஜிடபிள் பாக்ஸ், இதனால தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் இது வாங்கினோம். ஸோ மற்றபடி எல்ஜியில் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பாக்ஸ் இருக்காது. பட் மற்றபடி பார்த்தீங்கன்னா டோரில் இந்த இடத்துல ஒரு கூலிங் சிஸ்டம் மாதிரி இருக்கும். பட் அது எந்தளவு ஒர்க் ஆகுன்றது எனக்கு தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா வாட்டர் கான் வைக்கிறது பார்த்தீங்கன்னா எல்ஜிலையும் ஒன்று, எல்ஜியில் பார்த்தீங்கன்னா கீழே இதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே இருக்கும். பட் அது இருந்துச்சுன்னா இந்த ஸ்டோரேஜ் வந்து அடி வாங்கும் உங்களுக்கு. ஸோ எனக்கு வந்து ஸ்டோரேஜ் வந்து வெஜிடபிள்ஸு ஃப்ரூட்ஸ் ஸ்டோரேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் சாம்சங் போனேன். அண்டு 465 லிட்டர்ஸ் 400 லிட்டர்ஸ் மேலே போனோம்னா நீங்கள் 465 எடுத்துக்கலாம். 465ல 3 ஸ்டாரோட இருக்கிற ஒரே ரெஃப்ரிஜரேட்டர் இதுதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் ஷோரூமில் 2 ஷோரூமில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 465 லிட்டரில் இது ஒன்று தான் இருந்துச்சு. அதுவும் ஒன்றுலேயே இதுதான் பெஸ்ட்டாக இருந்துச்சு. மற்ற கம்பெனிஸ்லேயும் இருந்துச்சு, இதை விட அதிக லிட்டர்ஸ்லேயும் இருந்துச்சு. பட் ஓவரால் பேக்கேஜில் எனக்கு இதுதான் பெஸ்ட்டாக தோணுச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.